எங்கள் வீட்டில் எப்போ தான் திட்டிகிட்டே இருப்பாங்க. வீட்டில் சும்மாவே இருக்க மாட்டேன், கைகளை வச்சுட்டு ஏதாவது நோண்டிகிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தரமான சம்பவம் தான் பண்ணிட்டேன். நல்லா இந்த க்ளூ கன்னை லிப்பராக்கி விட்டேன். பழக்கம் போல் க்ளூ கன்னை வச்சு ஒட்டிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு யோசனை, இந்த க்ளூ கன்குள்ளே அப்படி என்னதான் இருக்குது பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ஓப்பன் பண்ண ஆரம்பித்தேன். ஓப்பன்லாம் பண்ண கரெக்டாக தான் பண்ணேன். ஆனால் ஆப்போசிட்டில் ஓப்பன் பண்ணல, உள்ளே என்ன இருந்துச்சுன்னு சொல்லி தெரியவில்லை. அது இல்லாமல் இந்த ஸ்ப்ரிங்கை வேறு மிஸ் பண்ணிட்டேன். சரி, ஓப்பன் பண்ணி வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். அப்படி உள்ளே என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக்கில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்று கொடுத்துருந்தாங்க. மெட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு காயில் மாதிரி கொடுத்து ஹீட் ஆகிறதுக்கு வெளியே போகிறதுக்கு கொடுத்து வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி வேறு என்ன பொருள் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எல்லாம் செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்ப்ரிங்கை மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். எப்படியோ கண்டுபிடிச்சி ஸ்ப்ரிங்கை மாட்டி முடிச்சு ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகலன்னு சொல்லி டவுட்டில் சுவிட்செல்லாம் ஆன் பண்ணி பார்த்தேன். எப்படியோ ஒர்க் ஆயிடுச்சு. நீங்கள் நான் தப்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட் சொல்ல மீட் பண்ணுறேன். டேக் கேர், பாய்.